ஜப்பான்ல கன்வீனியன்ஸ் ஸ்டோர்ல ஃபுட் எல்லாம் வந்துட்டு ட்ரை பண்ண போறோம். வாசனை நல்லா இருக்கு, கரம் மசாலா ஸ்மெல் வருது. எப்படிதான் இருக்கும், ஹார்டா இருக்குமோ? நல்லா சூடு, நல்லா இருக்கு. ஆனால் டேஸ்ட் மெலன் பான் எடுக்கலான்னு இருக்கேன். விச் ஒன் யூ லைக் ரிஷி? திஸ் ஓகே. பாருங்க, ரிஷி வந்து மெலன் பிரெட் சாப்பிட்றோம். இது கிளாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாயில்டு எக்கும் இருக்குது. எப்படிங்க இருக்குது? உள்ளார என்னமா இருக்கும்? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் லிவ் வித் மீ இன் ஜப்பான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சேலஞ்ச் வீடியோ. ஸோ இந்த சேலஞ்சில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபுல்லாகவே வந்துட்டு நான் கன்வீனியன்ஸ் ஸ்டோரில் தான் வந்துட்டு ஃபுட்டெல்லாம் சாப்பிட போகிறேன். பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் எல்லாமே. இது ஏன் நம்ம இப்போ பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்துட்டு நிறைய பேர் வந்து ஜப்பானுக்கு ஸ்டே பண்ண வரவங்களா இருக்கட்டும், இல்லைனா வந்துட்டு ஒரு ட்ரிப் டூருக்கு வரவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து ஃபர்ஸ்ட் கன்சர்ன் வந்து ஜப்பானில் வந்துட்டு ஃபுட் ஆப்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது, நம்மளால் வந்துட்டு மேனேஜ் பண்ண முடியுமா அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் தான் வந்து எல்லாருக்குமே இருக்கு. அதுவும் இல்லாமல் இந்தியாவிலேருந்து வரவங்க நிறைய பேர் வந்து வெஜிடேரியனாகவும் இருக்காங்க. ஸோ வெஜிடேரியன் ஆப்ஷன்லாம் இருக்குமா அப்படின்னு கூட கேட்குறாங்க. ஏன்னா ஜப்பான்னா சைனா மாதிரி ஆமை கொஞ்சம் அவிச்சு வச்சிருக்காங்களா, இல்லைனா பூனை கொஞ்சம் பொரிச்சு வச்சிருக்காங்களா, அந்த மாதிரிலாம் நினைக்க தோணுது. எனக்குமே அந்த மாதிரி தான் இருந்துச்சு ஜப்பானுக்கு வரதுக்கு முன்னாடி. பட் இங்கே வந்ததுக்கப்புறம் நான் நிறைய ஃபுட் ஆப்ஷன்ஸ்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் இந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோர் ரொம்பவே பெஸ்ட்டாக தோணுது. அது ஏன் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் முடிஞ்ச அளவுக்கு ஃபுட் சாப்பிடும்போது அதோட ப்ரைஸஸையும் இன்க்ளூட் பண்ணுறேன். ஸோ தட் ஒன் டேல நம்ம எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு கூட பார்க்கலாம். அதாவது ஃபுட் எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ ஆகுது அப்படின்னு கூட நம்மளால் ஒரு ஐடியாவுக்கு வர முடியும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறதோட இல்லாமல் இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க குயிக்காக நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நான் வந்து கன்வீனியன்ஸ் ஸ்டோருக்கு போயிட்டுருக்கேன். கன்வீனியன்ஸ் ஸ்டோர்னால் என்ன அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கலாம். இந்த பேர்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கன்வீனியன்ஸ் ஸ்டோர் அப்படிங்கிறது நம்ம கன்வீனியன்ஸ்க்காக இருக்கிற கடை தான் இது. ஸோ கன்வீனியன்ஸ் ஸ்டோர்னால் என்னன்னு சொல்லி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக லிங்க் வந்து கொடுக்குறேன். ஏன்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி அது கன்வீனியன்ஸ் ஸ்டோரை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி வீடியோ வந்து இருக்குது. இங்கே பாருங்க, நான் பேசிகிட்டே வர வழியில் பார்த்திங்கன்னா இது வந்து அனிமி காலேஜு. ஸோ அதை க்ராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். டோக்கியோ ஸ்கூல் ஆஃப் அனிமின்னு எழுதியிருக்கு பாருங்கள். ஓகேவா, சரி. ஸோ என்ன சொல்லிட்டு இருந்தேன், அதான் கன்வீனியன்ஸ் ஸ்டோர் பற்றி சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா. இந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோரை வந்து நம்ம ஊர் பொட்டி கடையோடு நம்ம வந்து கம்பேர் பண்ணிக்கலாம். இந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோரில் கிடைக்காத பொருளே இல்லைன்னு சொல்லலாம். ஃபுட்டுலேருந்து அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற சோப்பு, சீப்பு எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். அண்ட் இந்த கடைகள் எல்லாமே வந்து 24/7 வந்து ஓப்பனில் இருக்குங்க. அதுதான் வந்துட்டு இதோட மெயின் ப்ளஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா வெளியில் போகிற ஒரு ஒர்க் இருந்துச்சு. சரி, அதோடு சேர்ந்து இன்றைக்கி ஃபுல்லாகவே கன்வீனியன்ஸ் ஸ்டோர்லேயே சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சேலஞ்சை வந்து பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு ஒரு கன்வீனியன்ஸ் ஸ்டோர் போகிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மெயினாக 2-3 கன்வீனியன்ஸ் ஸ்டோர் இருக்குதுங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி மார்ட் ஒன்று, லாசன், அதுக்கப்புறம் 7-Eleven. ஸோ இந்த 3 கன்வீனியன்ஸ் ஸ்டோருமே நான் வந்து இன்றைக்கி ட்ரை பண்ணலான் இருக்கேன். அண்ட் இந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தேடணும்னு கூட அவசியம் இல்லை. அங்கங்கே 1 கிலோமீட்டரில் நீங்கள் 2-3 கன்வீனியன்ஸ் ஸ்டோர் வந்து பார்த்துடலாம். ரொம்ப தேடி பிடிச்சி தான் போகணும் அந்த மாதிரிலாம் அவசியம் இல்லை. ஆனால் அதே மாதிரி வந்து கூகுள் மேப்ஸும் வந்து உங்களுக்கு அப்டேட்டடாக இருக்கும். நீங்கள் நியர்பை கன்வீனியன்ஸ் ஸ்டோர்னு போட்டால் கூட உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜப்பானுக்கு புதுசாக வரவங்களுக்காக நான் வந்து சொல்கிறேன். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஃபேமிலி மார்ட்டை தான் வந்து நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறேன். ஸோ அந்த கடை கிட்ட வந்துட்டோம் நம்ம. ஸோ பாருங்கள், டைம் வந்து பார்த்திங்கன்னா 10 மணி ஆகுது. இங்கே ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து ஒரு லேட் மார்னிங் போல் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதாவது 11 o'clock போல் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. லன்ச் மாதிரி நீங்கள் வந்து அந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்லாம் ப்ரிஃபர் பண்ணலாம். பட் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆப்ஷன்ஸ் நமக்கு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோர்ஸ்லாம் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம் வாங்க. ஸோ எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரெட் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்ணும் போல் இருக்குது. ஸோ அதனால் அந்த செக்ஷனுக்கு இப்போ நான் வந்திருக்கேன். ஸோ
ஸோ இன்றைக்கி நான் மட்டும் இல்லை, ஃபேமிலி எல்லாருமே வந்துட்டு கன்வீனியன்ஸ் ஸ்டோரில் தான் சாப்பிட்லான்னு இருக்கோம். அதனால் கிட்ஸுக்கும் இருக்கிற ஆப்ஷன்ஸையும் வந்து கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்குறேன் முடிஞ்ச அளவுக்கு. இங்கே வந்து நிறையா ப்ரெட் வெரைட்டிஸ்லாம் இருக்குது. மெயினாக நான் வந்துட்டு மெலன் பான் எடுக்கலான் இருக்கேன். சாக்லேட் பன்னு, க்ரீம் பன்னு, அதுக்கப்புறம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு அந்த ஆப்பிள் பை மாதிரி இருக்குது. அதில் வந்து இது இருக்கும் போல், கறிலாம் இருக்கும் போல், சாண்ட்விச்லாம் கூட இருக்குது. அப்புறம் டோனட்ஸ் இருக்குது. டோனட்ஸ் எடுத்துக்கலாம். கிருஷி மேபி சாப்பிட்லாம். ஹாட் டாக் பன்னு எல்லாமே இருக்குது. வேறு என்ன இருக்குது இங்கே? கெலாக்ஸ் ஆப்ஷன்ஸ் கூட இருக்குது. நீங்கள் பால் வாங்கிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிட்லாம். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துட்டு ஜாம் கூட இங்கே கிடைக்கும். சிரப்பு, மேப்பிள் சிரப்பு, தனி ப்ரெட்டு கூட இருக்குமே. இதோ பாருங்கள், தனியாக வெறும் ப்ரெட்டு கூட இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி கூட வாங்கிட்டு ஜாம் வாங்கிட்டு சாப்பிட்லாம். வேஃபல்லாம் இருக்குது பாருங்கள், வேஃபல்லாம் இருக்குது. நிறைய ஷேப்பில் அந்த சாக்கோ கேக் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்துட்டு இந்த ஃப்ரூட் கேக்குன்னு சொல்லுவாங்கள்ல அது. அப்புறம் சாக்லேட் பவுண்ட் கேக். இது நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. குட்டீஸ்க்கு பிடிச்சது, உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அண்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்லேயும் எழுதி இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்து வாங்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டக்குன்னு நான் வந்து டெசிஷன் மாற்றிட்டு டோனட் வேணாம், நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த டேனிஷ் ப்ரெட்டுன்னு இருக்குது. இதை வாங்கிட்டு கூடவே வந்து ஜாமும் வாங்கலாம். ஸோ அது ப்ரெட்டோடு சேர்ந்து பீனட் பட்டர் ஸ்ப்ரெட் அதையும் வாங்கிக்கிறேன். டன். அண்ட் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் ஜூஸஸ், மில்க்கு எல்லாமே இருக்குது. கர்டு கூட இருக்குது. ஸோ எல்லாமே பேக்ஸில் இருக்குது. நம்ம அப்படியே போகும்போது குடிச்சிட்டே போகலாம். அண்ட் இந்த சைடும் நிறைய ஜூஸஸ்லாம் இருக்குது பாருங்கள். ட்ராபிக்கான அதெல்லாம் இருக்குது. சின்ன பேக்லேருந்து பாட்டில்ஸு, அப்புறம் இதெல்லாம் வந்துட்டு கோல்ட் காஃபி. ஸோ அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இங்கே இருக்குது. இது வந்து எக் சாண்ட்விச் இருக்குது. அப்புறம் ஒனிகிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒனிகிரியும் ஒன்று எடுத்திருக்கேன். ஏன் ஸோ வாங்கியாச்சு. கூடவே ஒரு காஃபியும் வாங்கியிருக்கேன். நம்ம மிஷினில் போய் எடுப்போம் சாப்பிட்டுட்டு. பில்லு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1000 yen கிட்ட வந்துச்சு. ஸோ இப்போ நான் வந்துட்டு கன்வீனியன்ஸ் ஸ்டோர்லேயே இருக்கிற சிட்டிங் ஏரியாவில் இருக்கேன். ஸோ சில கன்வீனியன்ஸ் ஸ்டோர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உட்காந்து சாப்பிட்றதுக்கான இந்த மாதிரி ஏரியாவும் இருக்கும். நம்ம இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதை இங்கேயே சாப்பிட்டுட்டு போகலாம். என்னடா சாப்பிட்ற? கிருஷி ஒனிகிரி. ஒனிகிரினா என்னடா? Japanese food. ரைஸ் பால். ரைஸ் பாலா? And Japanese food. வெரி குட். உள்ளார என்னமா இருக்கும்? Rice. அப்புறம் உன்னோட ஃபேவரட் ரைஸ் பால் என்னது? ஒனிகிரி என்ன? Pickle. பிக்கிள் ப்ளம்மா? Yeah. கிருஷி சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒனிகிரின்னு சொல்லுவாங்க. ரைஸை வந்துட்டு அந்த நோரி அப்படிங்கிற சீவீடில் வந்துட்டு சீவீட் பேப்பரில் வந்து ரேப் பண்ணியிருப்பாங்க. இது ரொம்பவே பாப்புலர். இதில் ரைஸும் இருக்கிறனால வந்துட்டு குட்டீஸ்க்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹெல்தி. இவனுக்கு வந்து அந்த பிக்கிள் ப்ளம் ஃப்ளேவர் தான் ரொம்ப பிடிக்கும். இது போக வந்து உள்ளார ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறம் சிக்கன், இந்த மாதிரி நிறையாவும் வச்சு ரைஸை வந்து வச்சுருப்பாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஆப்ஷன். இவன் சாப்பிட்டுட்டு இருக்கிறது வந்து வெஜ்ஜு ஒனிகிரி. ஸோ வெஜ்ஜு ஒனிகிரியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த பிக்கிள் ப்ளம்மு, அதுக்கப்புறமா அந்த ரெட் பீன் இருக்குல்ல அது, அந்த ஆப்ஷன்ஸும் இருக்குது. அண்டு வெறுமன ரைஸ் மட்டும் கூட வந்து இருக்குது. ஸோ அது கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஓகே, இங்கேயே வந்து ஸ்பூனும் கிடைக்கிதுங்க. ஸோ நம்ம அந்த ப்ரெட் எடுத்து இதில் அப்படி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஹீட்டிங் ஆப்ஷன்ஸும் இருக்குது. நீங்கள் வேணும்னா வந்து
அதாவது சூடு பண்ணுற மாதிரி ஃபுட்டெல்லாம் வாங்குனீங்க அப்படின்னா லைட்டாக சூடு பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட் செம்மையாக முடிய போகுது. நீங்கள் சாப்பிடலையா? அவர் வந்து எக் சாண்ட்விச் சாப்பிட போகிறாரு. ஆமாம், இங்கே ஆமாம் ஓப்பன் பண்ணுறதுக்கும் வந்து 1 2ன்னு ஸ்டெப்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா அழகாக எடுத்து சாப்பிட்லாம். எப்படிங்க இருக்குது? நான் செய்கிற சாண்ட்விச் தானே நல்லாயிருக்கு. சிரிப்புக்கு என்ன அர்த்தம்? அடுத்தது காஃபி. ஸோ இது வந்து இங்கே மிஷின் இருக்குது. நம்ம அங்கேயே சொல்லிவிட்டு பில் போட்டாச்சு. இங்கே வந்துட்டு நம்ம என்ன ஆர்டர் பண்ணோமோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இங்கே ஹாட்டு கோல்டு எல்லா ஆப்ஷன்ஸும் இங்கே இருக்குது. கோல்ட் காஃபி வேணும்னா கோல்ட் காஃபி, நம்ம வந்து ஹாட் காஃபி சொல்லியிருக்கோம். அதாவது இங்கே பிளாக் காஃபி தான் ரொம்ப காமன். செகண்ட் ஸ்டெப் ஆகிட்டுருக்கு. ஸோ நமக்கு மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா காஃபினாலே பால் கலந்து தான் குடிப்போம். அதுக்கான ஆப்ஷன் தான் வந்துட்டு இந்த லாட்டே காஃபிங்கிறது. ஸோ வெறுமனே காஃபின்னு சொன்னீங்கன்னா அது வந்து பிளாக் காஃபி. உங்களுக்கு வந்து பாலோடு சேர்ந்து வேணும்னா காஃபி லாட்டேன்னு சொல்லுங்கள். ஸோ இப்போ காஃபி வந்துருச்சு. ஸோ இதில் வந்துட்டு நம்ம தான் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கணும். அதுக்கு சுகர் கேப்சூல்ஸ் அண்ட் அதை ஸ்டிர் பண்ணுறதுக்கு, அப்புறம் இதுக்கான கேப். சுகர் போட்டுடுறேன். அவ்வளோதான், சூடான காஃபி நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. கிருஷி வந்து மெலன் பிரெட் சாப்பிட்றோம். இந்தாங்க. ஸோ நான் வந்து சூடாக காஃபி போட்டு வந்துட்டேன். குடிச்சு நல்லா இருக்கு. ஸோ இந்த மாதிரி கேப்போடு வரனால நீங்கள் வந்து அப்படியே போகும்போதே குடிச்சிட்டு போகலாம். கிளிப்பு கூட இங்கே கிடைக்குது. இதெல்லாம் வந்து ஹாட் வாட்டர் ஊற்றினா ரெடி ஆகிடும். நூடுல்ஸு, கப் நூடுல்ஸ். டிஷ்யூ பேப்பர், சானிடைசர்ஸ், மாஸ்க்கு. ஸோ இப்போ வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் 2:30 மணி போல் ஆகுது. ஸோ வெளியில் வந்த ஒர்க்கும் முடிஞ்சுது. நெக்ஸ்ட் என்ன லஞ்சு தான். ஸோ லஞ்ச் எங்கே சாப்பிட்லாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா 7-Eleven. ஸோ இதுவும் வந்து நான் சொன்ன மாதிரி தான் ஃபேமஸான கன்வீனியன்ஸ் ஸ்டோரு. உள்ளே போயிட்டு நம்ம ஃபுட் ஆப்ஷன்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துட்டு அதில் என்ன ஃபுட் பிடிச்சிருக்கோ நம்ம அதை சாப்பிட்லாம் லஞ்சுக்கு. வாங்க போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த செக்ஷன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சாண்ட்விச்லாம் இருக்குது. மார்னிங்கே நம்ம வந்து சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒனிகிரிலாம் இருக்குது. ஸோ ஒனிகிரி இல்லாமல் கிருஷி வேலை இருக்க முடியாது. ஒன்று எடுத்துக்கிறேன். ஆமாம், யூஸ்வலாக சாப்பிட்றது பிக்கிள். எங்கே இருக்குது பிக்கிள்? ரெட் சால்மான்மா அது? உங்களோடது எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஓகே, இது ஒன்று எடுத்துக்கிறேன். இது தவிர நான் சொன்னேன் இல்லையா, இங்கே பாருங்கள், உங்களுக்கு அந்த மேலே அந்த சீவீடு இல்லாமல் வேணும்னா இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இதுதான் வெஜ்ஜு தான். அது மஷ்ரூமும் ஃப்ரைடு டோஃபுவான் இது. ஓகேவா? இதுவுமே வெஜ்ஜு தான். ஸோ பயப்படாமல் வாங்கி சாப்பிட்லாம் இதெல்லாம். அதுக்கப்புறம் நிறைய சுஷியும் இருக்குது. சுஷி வேணும்னா ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பென்டோ பாக்ஸஸும் நிறையா வெரைட்டிஸில் அவைலபிளாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வேணும்னா கூட வாங்கிக்கலாம். அடுத்தது அப்படியே பார்த்துட்டே வரப்போ பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் பவுல் வித் பட்டர் சிக்கன் கறின்னு இருந்துச்சு. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அண்டு மேலேயும் நல்லா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தான் வந்து நான் லஞ்சுக்கு இன்றைக்கி சாப்பிட போகிறேன். ஸோ இதை ஒன்று எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாயில்டு எக்கும் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி கூட வாங்கிட்டு
நீங்கள் வந்து சாப்பிட்லாம். எக் ஈட்டராக இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இது தவிர நிறைய ரைஸ் பவுல்ஸுக்கு ஃபுல்லாகவே இங்கே பார்த்தீங்கன்னா பென்டோ பாக்ஸ் தான் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம். நிறைய நான்வெஜ் தான் இருக்கும், பட் ஆனால் வெஜ்ஜுக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதுக்காக தான் சொல்கிறேன். இங்கே இருக்குது பாருங்கள் வெஜ்ஜுக்கு இது வந்து கறியா வந்து மஷ்ரூமு, ஆனியன், சோய் மில்க் மட்டும்தான் இருக்குது. இந்த மாதிரி கறி மட்டும் வாங்கிட்டு உங்களுக்கு வந்து வெறும் ரைஸ் மட்டும் வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இது எல்லாமே வந்து வெஜ் ஆப்ஷன்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அண்டு இது எல்லாமே ஃபுல்லாக சாலட் செக்ஷன். அதில் வந்துட்டு நான் வந்து இந்த ரேடிஷ், குக்கும்பர், இந்த சாலட் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, ஸோ இதை சூஸ் பண்ணியிருக்கேன். வேறு ஓகே, நூடுல்ஸ் பவுலும் இருக்குது. இங்கே பாருங்கள், யாக்கி சோபா இருக்குது, வெறும் நூடுல்ஸ் இருக்குது, நூடுல்ஸ் பவுலும் இருக்குது. அப்புறம் பர்கர் வேணும்னா அது கூட வாங்கிக்கலாம். வாங்கிட்டு ஹீட் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியதான். அடுத்தது பனானா கூட இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ லஞ்சுக்கு வந்து நான் ஒரு பனானாவும் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் கப் நூடுல்ஸு. ஜஸ்ட் ஹாட் வாட்டர் ஊற்றிட்டு நீங்கள் வந்து சாப்பிட வேண்டியதுதான். இதுலேயும் வெஜ் ஆப்ஷன்ஸும் இருக்கும், அதை சூஸ் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட் செக்ஷனு. ஸோ இங்கேயும் வந்துட்டு நீங்கள் ப்ரெட்டு சாப்பிட்ணுன்னா அதை சூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அண்ட் முக்கியமாக எல்லா கன்வீனியன்ஸ் ஸ்டோர்லேயும் பில்லிங் செக்ஷன் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஹாட் கவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஹாட் ஃபுட்ஸ் எல்லாம் வந்து அவைலபிளாக இருக்கும். அதாவது அப்போ வாங்கி சூடாக சாப்பிட்றதுக்கு. இது அங்கே தான் வந்துட்டு இந்த ஃப்ரைடு சிக்கனு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து கிடைக்கும். ஸோ அது வேணும்னா கூட நீங்கள் வந்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு அதெல்லாம் வந்து ஹாட்டாக கிடைக்கும் வெஜிடேரியன்ஸ்க்காக. ஸோ வாங்க போகலாம். ஸ்பைசி ஃப்ரைட் சிக்கன். ஹாய். அவரே சூடு பண்ணிட்டாரு. பண்ணுங்க, சூடு பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ 1400 ஆச்சு. இதோட எங்கள் லஞ்ச் வந்து வாங்கிட்டோம். ஸோ இந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோரில் வந்து பார்த்திங்கன்னா உட்காந்து சாப்பிட்றதுக்கு இடம் இல்லை. நான் முன்ன சொன்ன மாதிரி சில கன்வீனியன்ஸ் ஸ்டோரில் தான் அது அவைலபிளாக இருக்கும். நம்ம வெளியில் பார்க்கில் எங்கேயாச்சும் உட்காந்து சாப்பிடலாம் வாங்க. இது ஒனிகிரி. உன்னை பார்க்குறவங்களுக்கு இந்நேரத்துக்கு தெரிஞ்சிருக்கும்டா. இந்தா அம்மா செஞ்ச பிரியாணி வீட்டில் இருக்கு. பிரியாணி வேணுமா, ஒனிகிரி வேணுமா? ஒனிகிரியா? இனிமேல் உனக்கு பிரியாணியே செஞ்சு தர மாட்டேன் கிருஷு. சிக்கன் பிரியாணி வேணாமா உனக்கு? ஓகே, நம்ம வந்துட்டு நான் சொன்ன மாதிரி பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு இப்போ வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து சாலடோட ஸ்டார்ட் பண்ணலாம். சாலட் சாப்பிட போகிறேன் கிருஷு. டிப்பிங்கோட கொடுத்துருக்காங்க பாருங்க. சாலடுமா, குக்கும்பர், கேரட்லாம் இருக்குது பாரு. அந்த மாதிரி கட் பண்ணியிருக்காங்க. இது எப்படி இருக்கும்? நல்லா தான் இருக்கு. இது எப்படிங்க சாப்பிட்றது? ஸ்போர்க் கொடுத்தாங்களா என்ன? ஐயோ. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பட்டர் சிக்கன் கறி ரைஸ் அதுதான் ஓப்பன் பண்ண போகிறேன். சூடாக இருக்குங்க. இப்போ தானே சூடு பண்ணியிருக்காங்க. பண்ணுறேன். வாவ், ஆவி பறக்கு தெரியுதா? கறி தனியாக கொடுத்துருக்காங்களா? ஓகே, இதை இப்போ எடுத்து வைக்கணும் போலயே.
சரி, கறிக்கு வந்து தனியாக இந்த மாதிரி மேலே பவுல் மாதிரி இருக்குது, அதில் ஊற்றிருக்காங்க. ரைஸ் உள்ளே இருக்குது. இதை ஊற்றிடுறேன் இப்போ. வாசனை நல்லா இருக்குது, கரம் மசாலா ஸ்மெல் வருது. ஓகே, ஆமாம்ல. ஓகே, சுட சுட ஒரு வாய் சாப்பிட்டு பார்க்குறேன். செம்மையாக இருக்குது. நல்லா அலைஞ்சிட்டு பசிக்கு சுட சுட சூப்பராக இருக்குது. சிக்கன் இருக்குது, 2 பீஸ் இருக்குது. சரி, கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன். அதுக்கு நல்லா இருக்குங்க. எவ்வளோ ரைஸ் இருக்குது? ரைஸ் கம்மியாக தான் இருக்குது. அவரும் நானும் வந்து அந்த சிக்கன் கறி ரைஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். கிருஷி வந்துட்டு ஒனிகிரி சாப்பிட்றான். ஃபினிஷ் பண்ண போகிறோம் ஆல்மோஸ்ட். நல்லா இருக்காங்க. பட்டர் சிக்கன் நல்லா இருக்குல்ல. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருந்த அந்த ஹாட் ஃப்ரைட் செக்ஷனில் வந்துட்டு நம்ம ஃப்ரைட் சிக்கன் வாங்கினோம் இல்லையா, இதை வந்து இந்த கவர்லேயே வச்சு சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு கார்லிக் சிக்கன், இதை ட்ரை பண்ணலாம். நல்லா இருக்கு. வெளியில் பெப்பர் அந்த கார்லிக்லாம் போட்டு கொஞ்சம் ஹாட்டாக இருக்குது. உள்ளார சிக்கன் நல்லா வெந்திருக்கு, நல்லா இருக்கு. நெக்ஸ்ட் இதை ஓப்பன் பண்ணிடலாம். இது வந்து என்ன ஸ்பைசி ஃப்ரைட் சிக்கன். இது ட்ரை பண்ணுவோம். இது நல்லா இருக்குடா. விச் ஒன் யூ லைக் ரிஷி? திஸ். ஓகே, இதுதான். கொஞ்சம் சாப்பிடு. வேணும்னா உங்களுக்கு வந்து டொமேட்டோ கெச்சப் கூட கிடைக்குது, அது வாங்கி போட்டு சாப்பிட்லாம். ஃபைனல் டச்சா பனானா. டெசர்ட் வாங்கவே இல்லை. ஆமாம், டெசர்ட் செக்ஷனும் ஆக்சுவலாக நல்லா இருக்கும். அதுலேயும் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்து வாங்கி சாப்பிட்லாம். ஐஸ்கிரீமு, என்ன சொல்கிறது, கேக் வித் ஐஸ்கிரீமு, அது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஓகே, சரி, ஓகே. இப்போ நைட் பார்க்கணும் நெக்ஸ்ட்டு. பாய். ஸோ இப்போ டின்னர் டைம் ஆகிடுச்சு. நம்ம வந்து காலையிலேருந்து வந்து கன்வீனியன்ஸ் ஸ்டோரில் சாப்பிட்டுட்டே இருக்கோம். நம்ம ஃபைனலாக செக் பண்ணி பார்க்க போகிற ஸ்டோர் வந்து இந்த லாசன் அப்படிங்கிற கன்வீனியன்ஸ் ஸ்டோர் தான். வாங்க குயிக்காக உள்ளே போகலாம். இதெல்லாம் வந்து ஃப்ரோசன் ஐட்டம்ஸு. நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு சும்மா அவன் மட்டும் இருந்துச்சுன்னா சூடு பண்ணி சாப்பிட்லாம். இல்லைனா ரெடி டு குக் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். லைட்டாக குக் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஆமாம், பீஸா இருக்குது, பாஸ்தா இருக்குது, ஃப்ரைட் ரைஸ்லாம் இங்கே இருக்குது. இந்த ஃப்ரோசன் ஐட்டமில் வந்து பீஸாலாம் பார்த்துட்டே வந்தோம். பார்க்கும்போது ஃப்ரைட் ரைஸும் இருந்துச்சு. இதுலேயே நிறைய வெஜ் ஆப்ஷன்ஸ் கூட இருக்குது. பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. ஷ்ரிம்ப் புலாவு, ஃப்ரைட் ரைஸு அதெல்லாமே கூட இருக்குது. சரி வாங்க. ஃபுட் செக்ஷன் எங்கே? இங்கே. ஆக்சுவலாக மத்தியானம் வந்து இன்னொரு செக்ஷன் வந்து உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன். என்ன அப்படின்னா டெசர்ட்டு. ஸோ இங்கே வந்தீங்கன்னா டெசர்ட்டுக்குன்னு தனியாக ஒரு செக்ஷனே இருக்குது. உங்களுக்கு என்ன டெசர்ட் வேணுமோ, கோன் ஐஸா, கப் ஐஸா, இல்லைனா கூல்ட்ரிங்க்ஸா, என்ன வேணுமோ உங்களுக்கு வந்து வாங்கிக்கலாம். பாருங்க, ஓகேவா? அப்புறம் அதான் தெரில, அதுக்கு தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கேன். காலையில் நம்ம சாப்பிட்ட அந்த சாண்ட்விச் இருக்குது, எக் வெரைட்டிஸ்லாம் இங்கே இருக்குது. அது சாப்பிட்றதா, இல்லைனா பென்டோ பாக்ஸை சாப்பிட்றதா, என்ன சாப்பிட்றது? இது அந்த கிரேட்டின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹோட்டல்ஸ்லலாம் கிடைக்கும்ல அது. இங்கெல்லாம் வந்து நூடுல்ஸ் இருக்குது. இது நூடுல்ஸ் இல்லை, ஸ்பெகட்டி இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரைஸு, கீமா கறி, அந்த ஆம்லெட் ரைஸ் காட்டுங்க, ஆம்லெட் ரைஸு, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. பர்கரு, சாண்ட்விச், இதெல்லாம் பார்த்துட்டே வரப்போ இங்கே பாருங்கள் பீஸா ரோல் அப்படின்னு சொல்லிட்டு
நம்ம ஊரில் வெஜ் ரோல் சொல்லுவோம்ல அந்த மாதிரி இது வந்து பீஸா ரோல், டார்டிலா ரோலும் இருக்குது. ஸோ இதையும் ஒன்று எடுக்கக்கூடாது, இது வந்து வெஜ்ஜில் இருக்குது. ஸோ இதையும் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதை எடுத்துகிறேன். இது வந்து என்ன சூடு பண்ணணுமா? ஓகே ஓகே. ஸோ இது ஒன்று எடுத்துக்கிறேன், பீஸா ரோல். அப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப் ஆப்ஷன்ஸும் நமக்கு வந்து இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து கார்ன் போட்டேஜ் சூப்பு, அப்புறம் இங்கே பாருங்கள் வெர்மிசிலி சூப்பு, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ சூடாக சூப்போடு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு என்ன ரெஸ்டாரண்ட் போன ஃபீலே அவங்களுக்கு வந்து வந்துடும். ஒரு சூப்பு, அப்புறமா ஒரு சாலடு, அப்புறம் மெயின் டிஷ்ஷு, அப்புறம் டெசர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நீங்கள் வந்து சாப்பிட்லாம். எங்கே இருக்குது நூடுல்ஸு? இன்னும் மேலே இருக்குது கப் நூடுல்ஸு. நூடுல்ஸு சூடாக சாப்பிடணும் போல் இருக்கே. நூடுல்ஸ் ஒரு பேக்கெட் வாங்குவா? என்ன வாங்க? இது ஏதோ ரைஸ் பாஸ்தாவா? அதுவும் சூப் தான். ஆனால் ரைஸ் பாஸ்தா சூப்பு. உதோனும் இருக்குது, சோபா இருக்குது, உதோன் இருக்குது. இது வந்து மஷ்ரூம் நூடுல்ஸ் நாரில். இது எடுக்கவா? இல்லைனா இது என்னது? இது ஏதோ டராக்கோவும். இது இருக்கே ஒன்று. இது என்ன? சால்மானா? ஓகே. இது வந்து டொமேட்டோ. இங்கே ஒன்று இருக்கே, இது என்னது? இது கிளாம். ஓகே, இதே எடுத்துடலாம். மஷ்ரூம் நூடுல்ஸ். ஸோ இதை தான் வந்து டின்னருக்கு சாப்பிட போகிறோம். பே பண்ணிடலாம். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீஸா பன்னு, அதுக்கப்புறம் சிக்கன் கராகே, அந்த ஆப்ஷன்ஸ்லாம் இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஹாட் நூடுல்ஸை வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனே வந்து இந்த லேபிள்லே இருக்குது. ஃபஸ்ட்டு 200 ml தண்ணி ஊற்றிட்டு ஒரு 15 செகண்டுக்கு கலந்துட்டு 3 நிமிஷம் அப்படியே விட்டுடணும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டர் இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. ஓகே. இப்போ வந்து கலந்துடலாம். ஒரு 15 செகண்டுக்கு விடாமல் கலந்து விடுவோம். நம்ம ரிவர்ஸ்லேயும் கலப்போம் ரைட்டாக. 15 செகண்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த பீஸா ரோல். இதுக்கும் வந்துட்டு ஸ்பெசிஃபிகேஷன் இங்கேயே கொடுத்துருக்காங்க, எவ்வளோ அவனுக்கு எவ்வளோ அந்த இது மினிட்ஸ்ன்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறது வந்து 1500 வாட்டு. ஸோ அதனால் அதுக்கான 20 செகண்ட்ஸாக அது கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணி வைக்கணுமா எப்படி? இங்கே ஏதோ ஓப்பன் எழுதியிருக்கே. சரி, ஓகே. இது வந்து இப்போ ஹீட் பண்ணிடலாம். சூடாயிட்ருக்கு. இவங்கெல்லாம் ஸ்டிக்கரை போட்டு மறைச்சிட்டாங்க. 2 அவன் இருக்குது. ஸோ நிறைய கஸ்டமர்ஸ்லாம் வரும்போது இல்லை. ஓகே, இது ரெடி ஆகிடுச்சு. எடுக்கிறேன். இந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. ஹாட்டாக இருக்குது, உப்பிடுச்சு. ஓப்பன் பண்ணிட்டா? நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க. இதை இங்கே ஏதோ அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்கள், நடுவுலேருந்து இப்படி கிக்கணும்னு ஏதோ எழுதியிருக்கு. அது ப்ரெஷர் இருக்குது. ஓகே ஓகே. சூடாயிட்டா? வாவ், சூப்பராக இருக்குது. எடுக்கும்போது அப்படியே அந்த ஃப்ரோசன் செக்ஷனில் எடுத்தோம். இப்போ நல்லா ஹாட்டாக இருக்குது. இப்போ வந்து இந்த பீஸா ரோல் ரெடி ஆயிடுச்சு. சூடாக சாப்பிட்டு பார்க்கலாம். ஓஹோ, இன்னும் சாஸ் வரல. ஜஸ்ட்டு பன்னு தான் சாப்பிட்டுருக்கேன். நல்லாயிருக்கும். சாஸு சீஸோட சூடாக சூப்பராக இருக்குங்க. ஆமாம், மினி பீஸா அப்படியே ரோல் பண்ணி வச்ச மாதிரி இருக்குது. சாஃப்டாக இருக்குது. மெயினாக இந்த பன்னு வந்து பாருங்கள், செம்ம சாஃப்டாக இருக்குது. எப்படிடா இருக்கும், ஹார்டாக இருக்குமோன்னு நினச்சேன். சூப்பராக இருக்குது. நல்லா சூடு, நல்லாயிருக்கு. ஆனால் டேஸ்ட்டு. எங்கள் டின்னரோட இந்த சேலஞ்ச் வந்து இனிதே நிறைவடைய போகுது அப்படின்னு தான் சொல்லணும். மெயினாக இந்த வீடியோ பண்ண இன்டென்ஷனே வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் ஜப்பான் வந்த புதுசில் எனக்கு பயங்கரமாக பயமாக இருந்துச்சு.
ஃபுட்டெல்லாம் எப்படிடா மேனேஜ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் கிருஷி வந்து ரொம்ப சின்ன பையன், என்ன பண்ண போகிறோம், மேனேஜ் பண்ண போகிறோம், எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படிலாம் நிறைய தாட்ஸ் இருந்துச்சு. உங்களுக்குலாம் இருந்த மாதிரியே தான். ஸோ அந்த பயத்தோடு இங்கே வந்தேன். இங்கே வந்து தான் வீட்டில் சமைக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே தான் குக் பண்ணிகிட்டு இருந்தேன். மெயினாக வெளியில் ட்ராவல் பண்ணும்போதுனா வெளியில் என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு தேடாமலேயே நான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேயே சமைச்சு எடுத்துகிட்டு போகிறது அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டே இருந்தேன் ரொம்ப நாளைக்கு. அதுக்கப்புறம் தான் சரி எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம் வெளியில் என்ன மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கும்போது தான் இந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோர் பற்றியெல்லாம் தெரிய வந்துச்சு. இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கும்போது தான் நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கிறது வந்து தெரிஞ்சுது. ஸோ கிருஷிவ்லாம் பார்த்திங்கன்னா ஒனிகிரி ஃபேனாகவே மாறிட்டான். வெளியில் வந்தாலே கன்வீனியன்ஸ் ஸ்டோருக்கு வந்தாலே அவனுக்கு வந்து ஒரு ஒனிகிரி அப்படின்னு சொல்லிடுவான் டிஃபால்ட்டாக. ஸோ அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்பவே ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. ஸோ இதை வந்து கன்வே பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா என்ன மாதிரியே நிறைய பேர் வந்து பயந்துகிட்டே இருப்பீங்க. ஜப்பானுக்கு ஒர்க் கிடச்சிருக்கலாம், இல்லை ஃபேமிலியை கூட்டிகிட்டு வரதா இருக்கலாம், இல்லைனா டூர் வர்றது மாதிரி இருக்கலாம். என்னவாக இருந்தாலும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு தோன்றது வந்து இந்த ஃபுட் ஆப்ஷனாக தான் இருக்கும். சரி இதையே நம்ம வந்து ஒரு வீடியோவை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. அதே வந்து டேஸ்ட் பண்ணிடுவோம். நம்ம 3 minutes ஆகிருக்கும்ல பாருங்கள். நல்லா சூப்பியான மஷ்ரூம் நூடுல்ஸும் ரெடி ஆகிடுச்சு இங்கே சைட் பை சைடு. இது நூடுல்ஸ் இல்லை ஸ்பெகட்டி. ஓகே, ஆக்சுவலாக நூடுல்ஸ் தான் சாப்பிட்லான்னு நினச்சோம். ஸ்பெகட்டி ஓகே. ஓகே, ஆக்சுவலாக இது வந்து ஸ்பெகட்டி நூடுல்ஸ் இல்லை. நான் டக்குன்னு அந்த நூடுல்ஸ் செக்ஷனில் பார்த்தோமா. ஓகே, இது ஒரு தடவை டேஸ்ட் பண்ணிடுறேன். ரொம்ப சூடும் ஆக்சுவலாக. செம்மையாக இருக்குது. வீட்டில் சமைக்கிற மாதிரி இருக்காது. பட் இருந்தாலும் ஒரு ட்ராவல் பண்ணுறப்ப நீங்கள் எப்போயுமே சமைச்சு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க முடியாதுல்ல. ஒரு வேளை வீட்டில் சாப்பிட்டாலும் ஒரு வேளை நீங்கள் வந்து வெளியில் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கன்வீனியன்ஸ் ஸ்டோர் வந்து கன்சிடர் பண்ணலாம். இன்றைக்கி ஃபுல்லாக நாங்கள் சாப்பிட்டது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பென்ஸ் வந்து 3000 தான் வந்திருக்கும். 3 பேர் நாங்கள் சாப்பிட்டோம். பட் லைட்டாக சாப்பிட்டோம்னா சொல்லலாம். நாங்கள் இதுவே இன்னும் கொஞ்சம் ஸ்நாக்ஸு இல்லை இன்னும் கொஞ்சம் ஃபுட்டு அதெல்லாம் வந்து சாப்பிட்ருந்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தான் செலவாயிருக்கும். பட் காஸ்ட் வைஸ் வந்து ரொம்பவே காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்குது. ஏன்னா மத்தியானம் நாங்கள் அந்த ரைஸ்லாம் எடுத்தோம்ல, அது வந்து எங்களுக்கு ஓரளவுக்கு தான் வந்து ரைஸோட குவான்டிட்டி வந்து கம்மியாக இருந்த மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. பட் ஆன் த கோ நம்ம ட்ராவல் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி நம்ம வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டே இருக்கலாம். அண்ட் அதே மாதிரி நீங்கள் வந்து ரெஸ்டாரண்ட் தேடி அலையணும், அதுக்கு டேபிள் புக் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணணும், வரணும், சாப்பிடணும், அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து டைம் ஆகும். இது வந்து நீங்கள் வாங்கினீங்களா இங்கேயே கூட நீங்கள் உட்காந்து சாப்பிட்டு போகலாம், இல்லைனா வந்து அப்படியே ட்ராவல் பண்ணிட்டே சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ ரொம்பவே வந்து அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி கன்வீனியண்ட்டாக இருந்திருக்கும். வீடியோ பார்த்து நீங்களே வந்து அதை ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபுட்டுக்காக நீங்கள் வந்து பயப்படவே வேணாம். ஸோ அதை சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா எனக்கு நிறையா டிஎம்ஸ் ஆகட்டும், இல்லைனா வந்துட்டு பர்சனலாகவே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கேட்குறது ஃபுட்டு நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க, இல்லை நாங்கள் வந்தால் எப்படி மேனேஜ் பண்ணுறது, அதுதான் வந்து ஒரு கொஷினாக இருக்குது, மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. கண்டிப்பாக பயப்பட வேணாம், மேனேஜ் பண்ணிடலாம். ஆனால் நீ வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக பேசுகிற. பட் எனக்கு தெரியும் நீ ஃபுல்லாக ஓபி அடிக்கிறதுக்கு தான் அப்படி பண்ணியிருக்கேன்ட்டு. கரெக்டா? அது வேணால் கரெக்டு தான். பட்டு என்ன சொல்கிறது, நல்லா ஜாலியாக இருந்துச்சுல. ஜாலியாக இருந்துச்சா? நான் வந்து வீக்கெண்ட் ஒண்டி தான் வீட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கேன். அன்றைக்கி வந்து எனக்கு ஃபுல்லாக வெளில சாப்பிட வச்சுட்டேன். எனக்கு என்ன பண்ணுறது, எனக்கு போர் அடிச்சுது டெய்லி சமைச்சு. இன்றைக்கி நாள் ஃபுல்லாக ஜாலியாக நம்ம வந்து சேலஞ்ச் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலேயே சாப்பிட்டோமா, குக்கே பண்ணல, நல்லா ஜாலியாக போச்சு. இனிமேல் என்ன பண்ணலாம், இந்த சேலஞ்சை இன்னும் மாற்றி பண்ணலாங்க. என்ன ஒவ்வொரு நாள் இன்றைக்கி என்ன பண்ணோம், 3 கன்வீனியன்ஸ் ஸ்டோரை ஒரே நாளில் ட்ரை பண்ணோம். அப்படி பண்ண வேணாம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கன்வீனியன்ஸ் ஸ்டோர் எடுத்துக்கலாம். அந்த நாள் ஃபுல்லாக அதே கன்வீனியன்ஸ் ஸ்டோரில் சாப்பிட்ணும். இந்த ஐடியா அப்படி இருக்குது. ஒரு நாள் எடுத்துக்கலாம், அந்த நாள் ஃபுல்லாக வந்து லாசனில் சாப்பிட்றது. இன்னொரு நாள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நான் 3 நாள் வந்து ஓட்டிடலாம். பார்த்தியா, வாயிலே வந்துருச்சு. நீ சேலஞ்ச் பண்ண 3 நாள் ஓட்டிடலாம். இல்லை மக்கள், நீங்களே சொல்லுங்கள். ஹோம் மேக்கராக இருந்தால் தெரியும். நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்னோட ஃபீலிங் தெரியும். 3 நாள் ஓட்டிடலாம் சொன்னியா இல்லையா? நான் சப்போர்ட்டுக்கு ஆள் சேர்த்துட்ருக்கேன். அப்படியே நம்ம வந்து இந்த சேலஞ்ச் இன்னும் விரிவாக்குறோம். ஒரு நாள் ஃபுல்லாக மெக்டி ட்ரை பண்ணுறது, ஒரு நாள் ஃபுல்லாக கேஎஃப்சியில் ட்ரை பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணலாம்.
எப்படி வேணாலும் ட்ரை பண்ணு, ஆனால் வீக் டேஸ்லேயே பண்ணிக்கோ. வீக் டேஸில் பண்ணனா வீக் டேஸில் பண்ணேன்னு வைங்களேன், எனக்கு வந்துட்டு நான் தான் வந்து ஸ்பான்சர் பண்ணணும். இது போட்டுடலாமா? வீக்கெண்டு உங்கள் பர்ஸில் செலவு பண்ணலாம்ல. இது நான் வீக் டேஸ்லேயே நான் உனக்கு பணம் கொடுத்துட்டு போகிறேன். என் பர்ஸில் இருக்கிறது உங்கள் பணம் தான், இருந்தாலும் சொல்கிறேன். நீ தான் யூடியூப்பில் சம்பாதிக்கிறல்ல. ஆமாம், லட்சமாக சம்பாதிக்கிறேன். லட்சமாக கோடியாக சொல்லுங்கள். சப்ஸ்கிரைபர் எல்லாம் கேட்குறாங்க, உங்களுக்கு என்னம்மா ஜப்பானில் இருக்கீங்க, யூடியூப்பில் சம்பாதிக்கிறீங்க அப்படிலாம் கேட்குறீங்க. அம்மா சம்பாதிக்கிறல்ல, ஒத்துக்கடி. சம்பாதிக்கிறேன் தான், ஆனால் வந்துட்டு அது ஒரு ட்ரிப்புக்கு ஒரு ட்ரெயின் சார்ஜுக்கு தான் வந்து இங்கே செலவாகும், அவ்வளோதான் யூஸ் ஆகும். அதுக்கு மேலெலாம் யூஸ் ஆகாது. போய் சொல்கிறா இப்போ ஒன்றும் தெரியல. சரி, ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்துட்டு இந்த சேலஞ்ச் வந்து எனக்கு ஃபன்னாக போச்சு, உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மறுபடியும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, டேக் கேர் அண்ட் பை ஃப்ரம் ப்ரீத்தி. Bye.